ஹலோ கிரிக்கெட்டர்ஸ், நான் உங்கள் தினேஷ் ஃப்ரம் டிடி ஸ்போர்ட்ஸ் வேர்ல்டு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல தரமான ஒரு பேட் ரிப்பேர் வந்திருக்கு. ரெண்டாக பொழந்து ஸ்பைனு கிராக் ஆகி மூளை வெளியே வந்து விழுந்த மாதிரி ஒரு பேட்டு. ஸோ இதை ரிப்பேர் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கஸ்டமர் சந்தேகத்தோடு நம்மக்கிட்ட கேட்டாங்க. நம்மக்கிட்ட கொடுத்தாங்க ரிப்பேர் பண்ணுறதுக்கு. அந்த பேட்டை எவ்வளோக்கு எவ்வளோ தரமாக ரெடி பண்ண முடியுமோ அப்படி ரெடி பண்ணி திரும்பி உடையுமா அப்படிங்கிற சந்தேகத்துக்கு நடுவில் செம்ம பர்ஃபெக்டாக ரெடி பண்ணி கொடுத்துருக்கீங்க ப்ரோ அப்படிங்கிற ஒரு கமெண்ட்ஸும் வந்தப்போ ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. அது ஒரு சின்ன வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எந்த கண்டிஷனில் உங்கள்கிட்ட பேட் இருந்தாலும் சரி எங்ககிட்ட கொடுங்க, அதை தட்டி காய போட்டு தரமாக ரெடி பண்ணி கொடுத்துடலாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் அண்ட் ஃபாலோயிங். தேங்க்யூ மை டியர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் கிரிக்கெட்டர்ஸ்.